ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ க்ரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் 1/2 kg வந்துட்டு மின்ஸ்டு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன் வாங்கி நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நம்ம பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், நான் 2 டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி. இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுறலாம். இப்போ நம்ம அதுக்கப்புறமா ஒரு ஜார் மூடி எடுத்திருக்கேன், ஒரு ரவுண்டு ஷேப்புக்காக. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த சிக்கன் மிக்ஸை நான் இதில் போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நான் ப்ராப்பராக ஒரு ஷேப்புக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் கையிலேயே தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம தோசை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். தோசை தவாவில் நம்ம சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் போல் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக ஆயில் விட்டால் போதும். இப்போ 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு ஒரு சைடு குக் பண்ணியாச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் குக் ஆகட்டும். இப்போ 2 சைடும் நல்லா அந்த ப்ரௌனிஷாக குக் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம். இது சிக்கன்லேயே 1 டைப் ஆஃப் கபாப் டேஸ்ட் வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.